ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம மெட்ராஸ் சேனல். நம்ம இன்றைக்கி சென்னை சில்க்ஸில் இருக்க எசென்சியல் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஸோ டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி டேபிள். இது வந்து கீழே வந்து பின்னாடி வந்து நம்ம இது மாதிரி இருக்கும், ஸ்டூல் மாதிரி. அதை விரிச்சிக்கிடலாம், அப்புறம் மடக்கிக்கலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 815 ருபீஸ். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக இந்த பிரியாணி எல்லாம் இதெல்லாம் போடுறது வந்து பிடிக்காது இல்லையா, அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போடுறது. ஸோ அதால் அதுக்குள்ளே போட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு அப்படியே அந்த நம்ம மசாலாவோட அப்படி மிக்ஸ் பண்ணுறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சென்னை சில்க்ஸில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி டப்பாலேருந்து பெரிய பெரிய டப்பா வரைக்கும் அந்த இதே மாதிரி டிசைன் இருக்குதுங்க. அதாவது 30 ருபீஸ்லேருந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. அதை விட பெரிய சைஸும் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா 200, 300 அந்த ரேஞ்சஸ் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் ஸ்க்ரப்பரு, நம்ம பாத் ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அது வந்து 2 பீசஸ் வந்து 55 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஹோலாக ஒரு 5 ஸ்க்ரப்பர் பார்த்திங்கன்னா 50 ரூபா அந்த மாதிரி வந்து இருக்குது. நானும் நிறைய சென்னை சில்க்ஸில் வாங்கியிருக்கேன். அதோட வீடியோ அதோட என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூத் ப்ரஷ் வந்து போட்டு வைக்கிறது. இதில் வந்து ஒரு டூத் ப்ரஷ் தான் போட்டு வைக்க முடியும். 40 ருபீஸ். எங்கேயாவது போகும்போது நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நான் சொன்னேன் பாருங்கள், இந்த மாதிரி டப்பாலாம் பார்த்திங்கன்னா 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 30 ருபீஸ்லேருந்து 200 ருபீஸ் வரைக்கும் கூட இருக்குது. அதோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி 40, 50, 60, 70 அந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி. ஆக்சுவலி இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். இது வந்து டஸ்டர், அதாவது நம்ம கீபோர்டு அதெல்லாம் வந்து இடையில வந்து டஸ்ட் ஆகிடும் இல்லையா, அதெல்லாம் துடைக்கிறதுக்கு. இது வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலான்னு அதில் போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா 2 விதமாக யூஸ் பண்ணலாம். ஒன்று ஃபில்டராக யூஸ் பண்ணலாம், இன்னொன்று வந்து நம்ம சிங்க்கில் வந்து வைப்போம் இல்லையா, அந்த சிங்க்குள்ளே வந்து வைக்கிற அந்த இது நிறைய ஆக்சுவலி சென்னை சில்க்ஸில் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் காட்டியிருக்கிறேன். இது வந்து நம்ம ஆர்கனைசர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஆர்கனைசர், டிஃப்ரெண்ட்டான ஆர்கனைசர் இருக்குது. டிமார்ட்டில் இருக்கிறது எல்லாமே இப்போ சென்னை சில்க்ஸ்லேயும் வந்துருச்சு, போத்தீஸ்லேயும் வந்துருச்சு. போத்தீஸோட தடவையும் நான் ஒரு தடவை போடுறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு, நம்ம வந்துட்டு காய்கறி அப்புறம் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் இது கழுவுறது. ஒரு 10 ருபீஸ் 5 ருபீஸ்லேருந்தே சென்னை சில்க்ஸில் வந்து எல்லாமே இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் 8th ஃப்ளோரில் இருக்குது. இதே மாதிரி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் சுந்தர் மெட்டல்ஸில் போட்டிருக்கேன். சுந்தர் மெட்டல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸ்க்கு பக்கத்துலேயே சுந்தர் மெட்டல்ஸ் இருக்குது. இதே பொருளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுந்தர் மெட்டல்ஸ்லேயும் கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை சில்க்ஸ், சுந்தர் மெட்டல்ஸ் ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது சுந்தர் மெட்டல்ஸ் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் தெரியுது. நான் யார்கிட்டையும் எந்த காசு வாங்கிட்டும் எதுவும் ப்ரமோட் பண்ணல. நான் வந்து ஆல்ரெடி அதில் வந்து 3 வீடியோ போட்டிருக்கேன், அதால் அதை சொல்கிறேன். இங்கே வந்து நிறைய வீடியோ எடுக்க முடியலை, அதால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்து நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எக் ட்ரே 40 ருபீஸில் வந்து எக் ட்ரே வந்து கொடுத்துருக்குறாங்க. 12 முட்டை வந்து அதில் வச்சுக்கலாம். இதுலேயே வந்து க்ளோஸ்டு டப்பாவும் இருக்குது, பக்கத்துலேயே இருப்பாருங்க, அதை எடுத்து காமிக்கிறேன். இது பாருங்கள், 100 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம கேரட் துருவுறது, அப்புறம் வந்துட்டு பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து இதில் விட்டு இது பண்ணிக்கலாம். சாரி, பீட்ரூட் இல்லை, முள்ளங்கி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் ஷேப்பில் வந்து நம்ம துருவலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பூன் ஆக்சுவலி 10 ஸ்பூன் 50 ரூபா தான். அப்போது ஒரு ஸ்பூன் அதோட விலை பார்த்திங்க அப்படின்னா 5 ரூபா தான் வந்து வருது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா செட்டாக நிறைய காம்போஸ் வந்துட்டுருக்கு. நான் அதுலேருந்து ஒரு 2-3 காம்போஸ் மட்டும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், ஏன்னா அவ்வளோ காம்போஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 6 பீஸ் வந்து 70 ரூபா, அப்புறம் இது 3 பீஸ் 75 ரூபா. இந்த மாதிரி நிறைய காம்போ வந்துட்டு சென்னை சில்க்ஸில் இருக்குது. 10 ரூபாயில் இந்த குட்டி குட்டி டப்பாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இந்த டப்பாலாம் பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். நம்மளோட கம்மல் அப்புறம் ஹேர் பின் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். நான் சொன்னேன்ல 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் டப்பா வந்து 10 ரூபாலேருந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. ஏர்டைட் கண்டெய்னர்லாம் பாருங்கள், ஏர்டைட் கண்டெய்னர்லாம் பார்த்திங்கன்னா 70 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அங்கே இருக்க சோப்பு டப்பா கூட பாருங்கள், அதே மாதிரியே டிசைனில் இருக்குது.
அப்புறம் இந்த மாதிரி வந்து நம்ம ஜூஸ் ஜார் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 79 ருபீஸ்லேருந்து இருக்குது. நிறைய ஆஃபர்லாம் இருக்குது. ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லா இடத்துலையும், அதால் வீடியோ நிறைய எடுக்க முடியல. எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் எடுத்து போட முடியும். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேட்டு, டேபிள் மேட் சொல்லுவாங்க இல்லையா, டேபிளில் இது பண்ணுவாங்களே, அதில் நிறைய டிசைன் இருக்குது. 175 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைன் இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க இந்த டிசைன் எல்லாம். நான் சொன்னேன் இல்லையா நிறைய ஆஃபர் வந்துட்டுருக்கு அப்படின்னு, அதில் இது எல்லாமே அதோட ஆஃபர் தான். கிளாஸ் ஐட்டம் நிறைய இருக்குது. அதாவது ஐஸ்கிரீம் வைக்கிற அந்த சின்ன குட்டி பவுல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அழகழகாக இருக்குது. இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்னை சில்க்ஸில் வாங்குங்க. அதோட வீடியோஸ் எடுக்க முடியல, ஏன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டில் இருந்தது. எல்லாமே கிளாஸ் இல்லையா, அது எடுத்து காமிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதெல்லாம் சின்னது மட்டும் நான் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலெலாம் 99 ருபீஸ். ஜூஸ் பாட்டிலாக தான் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் பாட்டிலாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் போட்டிருக்கிறது ஜூஸுன்னு போட்டிருக்காங்க, பட் நம்ம ஆயில் பாட்டிலாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்ட்ராவோட போட்டு அப்படி நம்ம ஜூஸ் எல்லாம் குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கிளாஸ்லாம் பாருங்கள். 2 கிளாஸ் பார்த்தீங்க, ஜூஸ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் ஐஸ்கிரீம் பவுல். நான் சொன்னேன் இல்லையா, ஐஸ்கிரீம் பவுல் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஒரு 6 பவுல் பீசஸ் பாருங்கள். அதே மாதிரி சென்னை சில்க்ஸோட சாரீஸும் நெக்ஸ்ட் வீக்கில் நான் போஸ்ட் பண்ணுறேன். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. சென்னை சில்க்ஸ் போத்தீஸ்லாம் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ரொம்ப நாள் கழித்து நம்ம அங்கே போகிறதால பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நியூ கலெக்ஷன் இருக்குது. ஆல்மோஸ்ட் 2 months கழித்து தான் நான் சென்னை சில்க்ஸ்க்கே போயிருக்கேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ இருக்குது. 8th floor ஃபுல்லாகவே அதுதான். டி நகரில் இருக்கிற சென்னை சில்க்ஸில் 8th floor ஃபுல்லாகவே இதை தான் வச்சுருக்குறாங்க. குட்டி பொருளெல்லாம் இருக்குது. 10 ரூபா பொருள்லேருந்து குட்டி பொருள். அமேசான்லலாம் அது பார்த்திங்கன்னா 200, 300 அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் இது பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளிப்பு வாங்கினேன். அதாவது நம்ம காஃபி பொடியெலாம் திறந்து வச்சோம் அப்படின்னா அது கட்டியாயிரும் இல்லையா, அதுக்காக அதை போட்டு வைக்கிறதுக்காக சின்ன சைஸில் வாங்கினேன். 40 ருபீஸ். இது பார்த்திங்க அப்படின்னா ஆர்கனைசர். இது பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸ் தான். இதுலேயே ரெக்டாங்கிள் ஷேப்லேயும் வாங்கியிருக்கிறேன். நம்ம ஹேர் போ இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக நான் இதை வாங்கியிருக்கேன். சாரி, இது 50 ருபீஸ் தான். நான் 100 ருபீஸ் சொல்லிட்டேன். 50 ருபீஸ்க்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ். இது கொஞ்சம் பெருசு இல்லையா, அதில் 100 ருபீஸ் இல்லை. நிறைய கலர் இருக்குது, அதுதான் செம்மையாக இருக்கும். இந்த ப்ளூ கலர் மட்டும் இல்லை, நிறைய கலர் இதில் இருக்குது. நான் இதெல்லாம் தான் வாங்கினேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரப்பர்லாம் வாங்கியிருக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்க்ரப்பர் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பர், 2 ஸ்க்ரப்பர் 55 ருபீஸ். இது நல்ல ஒர்த்தபிள் அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.